ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு ஃப்ராங்க் வீடியோ நம்ம ஏரியாக்குள்ளே பண்ணலான்ட்டு இருக்கேன். இந்த உருவா ஷாம்பை வச்சு அந்த வீடியோவுக்கு அவங்க என்ன ஒரு ஆக்டிங் கொடுக்குறாங்கன்னு நம்ம எல்லோரும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனில் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்க வா இங்க வா இங்க வா வண்டி எறும்பு கழுவு போ கரும் டே சளி பட்டுச்சு மேல. சரி நான் தொடச்சுன்னா போடுங்க மூஞ்சி ஆளு தொடச்சுன்னாவா வேலைக்காரன் சளி மட்டும் போட அது சும்மா உனக்காக சளி வராதான் சளி ஏதோ ஒரு டைம் வந்துட்டு சும்மா அதுக்கு போயிட்டு டேய் ஒரே அன்னைக்கு பாடா இங்க அவங்க இப்பதான் சொல்றது சொல்றது கேளுங்களா. அவங்க வீடுடா நாங்க போய் இதே எடுத்துட்டு வரோம்டா. உலக்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் என்னோட சளியா சளி சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் பாரு சங்கடம் சொல்லல பாரு பார்த்த குரல் இனிமே சளி விட்டுச்சாடா. சூப்பர் பயங்கரம் பண்ணீங்க. சளி